Praise the Lord. Welcome to ரூபிமா சமையல். இன்றைக்கி நம்ம ரூபிமா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முழு கோழியை மைக்ரோ ஓவனில் கிரில் பண்ணி சாப்பிட போகிறோம். பொங்கல் லீவுக்கு குழந்தைங்களாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி ஒரு முழு கோழியை நல்லா கிரில் பண்ணி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லான்ட்டு நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போது அதுக்காக நாங்கள் ஒரு முழு கோழியை வாங்கியிருக்கோம். இதனுடைய வெயிட் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 1.5 கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணி வாங்கியிருக்கோம். இதை மறுபடியும் அதுக்கு மேலே ஒட்டி இருந்த சில கொழுப்புகள்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் மறுபடியும் அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். தேவையில்லாத பகுதி இருந்துச்சுன்னா வெட்டி எடுத்துடலாம். அதில் இருக்க ஈரல் மற்றும் உள்ளே இருக்கிறதான சில பகுதியெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த கழுத்தம் வேணும்னா வெட்டிடலாம், இல்லை அப்படியே வச்சுக்கலாம். நாங்கள் அந்த கழுத்தை வெட்டிடுறோம். இந்த கோழி கொஞ்சம் கூட வெயிட் இருக்கிறதுனால நம்ம ரொட்டிசீரி ஆப்ஷன் வச்சு நம்ம இதை பண்ண முடியாது. நம்ம அந்த கிரில் பிளேட்டு மேலே வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ கோழியை நல்லா க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம மசாலா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம கோழியை கத்தி வச்சு நம்ம அங்கங்கே கீறிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். இப்போ அதனுடைய அந்த பிரெஸ்ட்டு பகுதி, பின்னால் அந்த கால் எல்லாத்துலேயுமே இது மாதிரி நம்ம கீறிக்கணும். நல்லா அந்த எலும்பு வரைக்கும் டீப்பாக நம்ம கட் கொடுத்துக்கலாம். இது மாதிரி அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணுற மசாலாலாம் நல்லா உள்ள வரைக்கும் ஊறும். இது போல் அங்கங்கே கட் கொடுத்துக்கலாம். அடுத்து இந்த 2 தொடையாண்டையும் பேக் சைடில் 2 கட்டு, அப்புறம் தொடையிலையும் நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம் அங்கங்கே. இந்த இடம்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் இது மாதிரி கட் பண்ணோம்னா ஈஸியாக அது நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே போயிட்டு நல்லா வேகும். இது மாதிரி நம்ம கட் பண்ணுறதுனால மசாலாவும் நல்லா உள்ளே போகும், கோழியும் நல்லா வேகும், நல்லா ரோஸ்ட் ஆகும். நம்ம மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் நம்ம இது மாதிரி கீறி கட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் தேவையான அளவு ஒரு 1/2 டீஸ்பூனு, 2 தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்து கரம் மசாலா 1 டீஸ்பூன், அடுத்து மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், அடுத்து நாங்கள் அரைச்ச சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு லெமன், ஃபுல் லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறேன். அதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். நாங்கள் தயிர் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட் மாதிரி ஆக்கிடலாம். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா கோழி மேலே அதை பூசும்போது அது கொஞ்சம் தண்ணி ஆகிடும். இப்போது சிக்கன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த கோழியை கட் பண்ணி வச்சுருக்கிற கோழியை, கீறி வச்சுருக்கிற கோழியை நம்ம அந்த பவுலில் போட்டு அதுக்கு மேலே அந்த மசாலா நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கீறி வச்சுருக்கிற இடத்துலலாம் அந்த மசாலா நல்லா உள்ள வரைக்கும் கை விரலை வச்சு நல்லா அப்ளை பண்ணணும். இதே போல் எல்லா இடத்துலையும் அந்த மசாலா படுற மாதிரி ஃபுல்லாக மசாலா அப்ளை பண்ணிடலாம். இந்த மசாலாவில் நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை. தேவைப்பட்டால் அது ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மசாலா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. மசாலா அப்ளை பண்ணி முடித்ததும் இந்த சிக்கனை வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு மினிமம் ஒரு 1 ஹவர் வைக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 3 மணி நேரம் வைக்க போகிறோம். இதை ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சா மறுபடியும் அதை ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துட்ட பிறகு தான் நம்ம அவனில் வைக்க முடியும். இப்போது சிக்கன் ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அவன் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த சிக்கன் வந்து நல்லா அந்த மசாலாவில் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம அந்த சின்ன ரேக்கை வந்து அந்த பிளேட் மேலே வச்சு அதுக்கு மேலே வந்து அந்த கோழியை வைக்க போகிறோம். இந்த கோழியை நம்ம தேவைப்பட்டால் ஒரு நூல் வச்சு கட்டிக்கலாம், அந்த கால் ரெக்கை எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ அவனில் வைக்க போகிறோம். இப்போ அவனில் உள்ளே வச்சாச்சு. இப்போது டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரீசெட் பட்டனை 2 முறை அழுத்திட்டு கிரில் மைக்ரோ ஆப்ஷன் அதை வந்து 2 முறை அழுத்தணும். 2 முறை அழுத்தும் போது நமக்கு காம்பினேஷன் 1 கிடைக்கும். அடுத்து 20 மினிட்ஸ் டைம் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பட்டன் அழுத்திட வேண்டியது தான். இப்போ 20 மினிட்ஸ் ஆக போகுது. 20 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம சிக்கனை வெளியே எடுத்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஆயில் யூஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்ல ஒரு 3/4 பாகம் வெந்துடுச்சு. இப்போவே இடையில நாங்கள் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஒரு நூல் கட்டிட்டோம். இப்போ அதுக்கு மேலே வந்து ஆயில் வந்து தடவிக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாக அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த சிக்கனை வந்து திருப்பி வச்சு மறுபடியும் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம உள்ளே வைக்க போகிறோம். இப்போ ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. திருப்பி வச்சாச்சு கோழியை. மறுபடியும் உள்ளே வச்சு அதே போல் மைக்ரோ கிரில் ஆப்ஷனை 20 மினிட்ஸ் வைக்க போகிறோம். டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீசெட் பட்டனை 2 முறை அழுத்திட்டு மைக்ரோ கிரில் ஆப்ஷனை அதை 2 முறை ப்ரெஸ் பண்ணணும். இப்போ நம்ம காம்பினேஷன் கிடச்சிச்சு. டைம் வந்து 20 மினிட்ஸ் வச்சுட்டோம். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துடலாம். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் நம்ம வெளியே எடுப்போம். இப்போ முடிய போகுது, 20 மினிட்ஸ் முடிய போகுது. இப்போ மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி வெளியே எடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வெந்துடுச்சு. இருந்தாலும் வந்து இதை மறுபடியும் திருப்பி வச்சுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் உள்ள நம்ம கிரில் ஆப்ஷன்லேயே வைப்போம். இப்போ பாருங்கள், இப்போவே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னும் இந்த மசாலாலாம் நல்லா இன்னும் வேகிறதுக்காக மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வைப்போம் உள்ள. இப்போ மறுபடியும் அதை டர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் 10 நிமிஷம் உள்ளே வைப்போம். இப்போ டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரீசெட் பட்டனை 2 முறை அழுத்திட்டு கிரில் மைக்ரோ ஆப்ஷனை 2 முறை அழுத்தணும். அதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் கொடுக்க போகிறோம். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துடலாம்.
இப்போ 10 மினிட்ஸ் முடிய போகுது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், இப்போ வந்து ஃபுல்லாக வெந்துடுச்சு, ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போது நம்ம கட்டி வச்சுருக்கிற அந்த கயிறை கட் பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்துருக்குன்ட்டு. பாருங்கள், உள்ளெல்லாம் கூட நல்லா வந்துருக்கு. எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக வருது. நல்லா உள்ளெல்லாம் நல்லா பாருங்கள், பஞ்சு மாதிரி வந்துருக்கு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், லெக் பீஸை இப்படி போடும்போது ஈஸியாக வந்துடுச்சு. அவ்வளோ நல்லா போன்லாம் கூட வந்துருக்கு. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் வந்து இந்த முழு கோழியை பார்த்தோன்னே ரொம்ப குஷியாயிட்டாங்க. நாங்கள் செஞ்ச இந்த கிரில் சிக்கன் வந்து நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப நல்லா வந்துச்சு. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இது மைக்ரோ ஓவனில் நாங்கள் முத செஞ்ச ஒரு ரெசிபி. இன்னும் நம்ம நிறைய ரெசிபி வந்து மைக்ரோ ஓவனில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் மைக்ரோ ஓவன் எப்படி யூஸ் பண்ணணும், அதனுடைய பேசிக்ஸு, அதனுடைய ஃபங்க்ஷன் எல்லாமே கூட இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாங்கள் வாங்கின மைக்ரோ ஓவனுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய ஓவர்வியூ வீடியோக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வேணுன்றவங்க போய் பார்க்கலாம். இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் ரூபிமா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.